ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்வூஃபர் பிளேஸ்மெண்ட் வந்து தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்து ஏவி ரிசீவர் வந்து உங்கள் வீட்டில் வச்சுருப்பீங்க. ஸ்பீக்கர் எல்லாமே நம்மளோட வீடியோவில் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரியான ஒரு செட்டப்பில் நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க. ஸோ சப்வூஃபரும் எந்த இடத்துல பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வந்து வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஏவி ரிசீவர் பற்றி நிறைய வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஏவி ரிசீவர் செட்டிங்ஸ்லாம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து நிறைய வீடியோ மூலமாக சொல்லி கொடுத்துருக்கிறேன். அது மாதிரி ஒரு ஏவி ரிசீவரை ப்ராப்பராக எப்படி காலிப்ரேஷன் பண்ணி ஆடியோ அவுட்புட் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறதே நான் வந்து ப்ராப்பராக உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கிறேன். ஸோ எல்லாமே நம்மளோட வீடியோவில் நம்ம போட்டிருக்கிறோம் நம்மளோட சேனலில். ஸோ அது எல்லாத்தையுமே போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ சப்வூஃபர் பிளேஸ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணலாம். ஸோ ஃப்ரண்ட்லேயுமே எந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விதிமுறை வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சப்வூஃபரை இந்த மாதிரி சவுத்தோட கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, உங்களோட வீட்டில் சவுத்தில் கார்னரில் இந்த மாதிரி இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த கார்னரில் தான் ஃபஸ்ட்டு வந்து பிளேஸ்மெண்ட் வந்து பண்ண வேண்டியிருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு சிங்கிள் சப்வூஃபர் தான் இருக்குது. நம்ம வீட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சப்வூஃபர் தான் இருக்குது. ஸோ இந்த சிங்கிள் சப்வூஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கார்னரில் இடம் இல்லை அப்படிங்கிறனால நான் வந்து ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி வச்சிருக்கிறேன். உங்கள் வீட்டில் கார்னரில் இடம் இருக்குதுன்னா இந்த சப்வூஃபரை தூக்கி இந்த இடத்துக்குள்ளே வைங்க. ஓகேங்களா? அப்படின்னா தான் இந்த என்க்ளோஷருக்குள்ளே அந்த சப்வூஃபர் வந்து உங்களுக்கு உள்ளே அடங்கும். அதனால் எஃபெக்ட் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து கிடைக்கும். ஒன்று இந்த சைடு கார்னரில் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா இந்த சைடு கார்னரில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணுங்கள். நீங்கள் வந்து சிங்கிள் சப்வூஃபர் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா ஓகேவா. உங்களோட லிவிங் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா 4 கார்னர் இருக்கும். ஃப்ரண்ட்டில் 2 கார்னர் இருக்கும், அது மாதிரி பேக்கில் 2 கார்னர் இருக்கும். ஸோ எந்த கார்னரில் உங்களுக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குதோ அந்த கார்னரில் நீங்கள் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணுங்கள், சிங்கிள் சப்வூஃபர் வச்சுருந்தீங்கன்னா ஓகேவா. ஸோ இது வந்து சிங்கிள் சப்வூஃபர் வந்து வச்சிருக்கிறவங்களுக்கு இப்போ 2 சப்வூஃபர் இருக்குது ப்ரோ, நான் எங்கள் இடத்துல வைக்கலாம் அப்படின்ட்டுன்னு உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் வரலாம். 2 சப்வூஃபர் இருந்ததுன்னா நிறைய விதமான இடத்துல நம்ம வந்து பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி இந்த 2 கார்னர்லையுமே நீங்கள் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். 2 சப்வூஃபர்லையுமே இந்த ரைட் சப்வூஃபர் எடுத்து ரைட் கார்னர்லையும், அது மாதிரி லெஃப்ட் சப்வூஃபர் எடுத்து லெஃப்ட் கார்னர்லையும் நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் நீங்கள் வந்து சப்வூஃபர் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டயகோனலில் நீங்கள் வந்து சப்வூஃபர் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ரியரில் வந்து சப்வூஃபர் போட போகிறீங்க அப்படின்னா எந்த மாதிரியான பொசிஷனில் நீங்கள் வந்து சப்வூஃபரை பிளேஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சப்வூஃபர் இந்த ரைட் கார்னரில் இருக்கும். ஸோ இதோட ரைட் டயகனலில் நீங்கள் அந்த கார்னரில் நீங்கள் வந்து அடுத்த சப்வூஃபரை நீங்கள் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து பண்ண வேண்டியிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த இடத்துல இடம் இல்லை, எனக்கு இந்த இடத்துல தான் இடம் இருக்குது இருக்கக்கூடிய பட்சத்தில் ஃப்ரண்ட் சப்வூஃபர் இந்த கார்னர்லேயும் அதே மாதிரி ரியர் சப்வூஃபரில் இதுக்கு நேராக ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த டயகனலில் நீங்கள் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சப்வூஃபர் பிளேஸ்மெண்ட்டு. இப்போ ரூமோட மிடில்லையும் நம்ம வந்து சப்வூஃபர் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணலாம். அதாவது இந்த ஹாலோட டோட்டல் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 16 அடி ஓகேங்களா. ஸோ மிடில்னா வந்து பார்த்தீங்கன்னா 8 அடி. ஸோ 8 அடியில் இந்த சப்வூஃபரை தூக்கி நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும் ஓகேவா. இந்த இடத்துல ஒரு சப்வூஃபர் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி இன்னொரு சப்வூஃபர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை அதுக்கு நேரம் ஆப்போசிட் டைரக்ஷனில் இந்த இடத்துல நீங்கள் வந்து சப்வூஃபர் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணுங்க ஓகேங்களா. ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கிற மாதிரியான ஒரு பொசிஷனில் தான் நீங்கள் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து பண்ண வேண்டியது இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட் டைரக்ஷனில் நீங்கள் வந்து சப்வூஃபர் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணிக்கோங்க. இது வந்து மிடில் நீங்கள் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம் ஓகேவா. அதுக்கப்புறம் ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா 2 சப்வூஃபர் வந்து யாரும் போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சப்வூஃபர் தான் இருக்கும். ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து யூஸ் பண்ணுறதா இருந்ததுன்னா ஒன்று வந்து ஃப்ரண்ட்லேயும் இன்னொன்று வந்து ரியர்லேயும் நம்ம டயகனல் பொசிஷனில் நீங்கள் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம் ஓகேவா. ரூமோட மிடில் பண்ணுறதுக்கு மட்டும் தான் ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட் பொசிஷனில் நீங்கள் வந்து சப்வூஃபர் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மிடில் நீங்கள் பண்ணிங்கன்னா அதோட எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் ஓகேவா. அந்த ரூம் ஃபுல்லாக அந்த ரூம் ஃபில்லிங் எஃபெக்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் வந்து சப்வூஃபரை வந்து உங்களோட ரூமோட மிடில் வந்து பண்ணும்போது ஓகேவா. அதுக்கப்புறம் நீங்கள் 2 சப்வூஃபர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட சப்வூஃபருக்கு ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 0 டிகிரி 180 டிகிரி அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அது என்னது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். ஸோ அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 சப்வூஃபர் யூஸ் பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சப்வூஃபர் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த ஃபேஸை நீங்கள் வந்து 0 டிகிரியில் வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. இதே இது 2 சப்வூஃபர் யூஸ் பண்ணக்கூடிய பட்சத்தில் ஒரு சப்வூஃபர் வந்து 0 டிகிரிலையும் அடுத்த சப்வூஃபர் வந்து பார்த்தீங்கன்னா 180 டிகிரிலையும் நீங்கள் வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம் ஓகேவா. ஸோ இதுக்காக தான் அந்த ஃபேஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க 2 சப்வூஃபர் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சப்வூஃபர் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணுறது. இதுக்கப்புறம் சப்வூஃபர் பிளேஸ்மெண்ட் வந்து பண்ண பிறகு சப்வூஃபரோட கிராஸ் ஓவர் நீங்கள் வந்து செட் பண்ண வேண்டியது இருக்கும். சப்வூஃபரோட கிராஸ் ஓவர் வந்து எதில் செட் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏவி ரிசீவரில் தான் நீங்கள் வந்து சப்வூஃபரோட கிராஸ் ஓவர் வந்து செட் பண்ண வேண்டியிருக்கும்.
சப்வூஃபர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் ஓவர் இருக்கும், அது வந்து ஒர்க் ஆகாது. எல்எஃப்இல நீங்கள் கொடுத்தீங்கன்னா சப்வூஃபரில் இருக்கக்கூடிய கிராஸ் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரண்ட் அண்ட் பேக் திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது எந்த ஒரு எஃபெக்ட்டுமே சேஞ்சஸுமே தெரியாது. ஸோ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லோ ஃப்ரீக்வன்சியில் கொடுக்கும்போது அந்த சப்வூஃபரோட கிராஸ் ஓவர் வந்து ஒர்க் ஆகாது. ஸோ ஏவி ரிசீவரில் நீங்கள் எந்த மாதிரியான சப்வூஃபர் கிராஸ் ஓவர் வந்து ஃபிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து 120 ஹெட்ஸ் வந்து சப்வூஃபரோட கிராஸ் ஓவர் வந்து செட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 வரைக்கும் நீங்கள் வந்து செட் பண்ணியிருந்தீங்கன்னா அபோவ் 120 சப்வூஃபரோட பாஸ் எஃபெக்ட் இருக்காது. ஓகேவா? ஸோ 120க்கு கீழே இருக்கக்கூடிய ஃப்ரீக்வன்சி எல்லாமே சப்வூஃபருக்கு வரும். ஓகேங்களா? இதே இது நீங்கள் வந்து 80ல் செட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னீங்கன்னா சப்வூஃபரோட கிராஸ் ஓவரை 80ல் நீங்கள் வந்து செட் பண்ணியிருந்தீங்கன்னா 80க்கு கீழே இருக்கக்கூடிய லோ ஃப்ரீக்வன்சி மட்டும்தான் சப்வூஃபருக்கு வரும். 80க்கு மேலே இருக்கக்கூடிய ஃப்ரீக்வன்சி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டவருக்கு தான் வரும். ஓகேவா? ஸோ அதனால் மேக்ஸிமம் நீங்கள் வந்து 120 ஹெட்ஸில் நீங்கள் வந்து சப்வூஃபரோட கிராஸ் ஓவரை நீங்கள் வந்து ஃபிக்ஸ் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக சப்வூஃபர் வந்து எந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணணும் அப்படிங்கிறக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இது தெரிஞ்சு நீங்கள் வந்து சப்வூஃபரை உங்களோட வீட்டில் நீங்கள் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே வியூவர்ஸ், இந்த சப்வூஃபர் பிளேஸ்மெண்ட் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஏவி ரிசீவர் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறோம். எல்லா வீடியோவுமே நீங்கள் வந்து பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஏவி ரிசீவருமே நியூ ப்ராடக்ட் வந்து சேல்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏவி ரிசீவர் ஹோம் சினிமா ப்ராப்பராக ஹோம் சினிமா வந்து டெடிகேட்டடாக பண்ணுறது எல்லாமே நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ என்னோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 98 420 198 77. என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஏவி ரிசீவர் வேணும்னாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்ன ஒரு ஹோம் சினிமா வேணும், ஹோம் ரிக்யூர்மெண்ட்ஸ் உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னாலும் எனக்கு வந்து தாராளமாக சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அரேஞ்ச்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ. Tell me you're no good. I'm brushing away the weight of you, of my shoulder. Done with my cigarette, and when all the smoke is clear, I'm brushing away the weight of you, the weight of you. Don't need a no man. To tell me you're no good, I'm brushing away the weight of you, of my shoulder. Done with my sin.